அழிந்து கொண்டிருக்கும் பறவை இனங்களை பாதுகாக்க வலியுறுத்தி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இருசக்கர வாகன விழிப்புணர்வு பிரச்சாரம் கன்னியாகுமரியில் துவங்கியது. தற்போது பறவை இனங்கள் படிப்படியாக அழிந்து கொண்டே இருக்கின்றன. பறவைகளை பாதுகாத்தால் நம் மண் மற்றும் நமது சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும் என்பதால் அழிந்து வரும் பறவை இனங்களை காப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப் என்பதை வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி மேற்கொள்கின்றனர். இந்நிலையில் இன்று கன்னியாகுமரியில் காந்தி மண்டபம் முன்பு இருந்து இந்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியானது தொடங்கியது. இந்நிகழ்வில் பள்ளி மாணவர் சிலம்பம் சுற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வு கன்னியாகுமரிக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. இந்த இருசக்கர வாகன பயணமானது கன்னியாகுமரியில் தொடங்கி மதுரை, சேலம், ஓசூர், பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி வழியாக காஷ்மீர் வரையிலான 3700 கிலோமீட்டர் தூரத்தை 15 நாட்களில் சென்றடைகிறது. பின்னர் பாகிஸ்தான் எல்லையான வாகா பார்டரில் நிறைவு பெறுகிறது. இன்று துவங்கிய இந்த பயணம் ஏப்ரல் 5ஆம் தேதி நிறைவடைகிறது. அதாவது சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப் இந்த மூவ்மெண்ட் என்னன்னு கேட்டால் ஒரு ராலி, பைக் ராலி இங்கிருந்து, அதாவது கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை. எதற்காக என்ன கேட்டால் இந்த சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப் தான். எதுக்கு இந்த சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப்னா, இந்த பூமி மண்வளம், மரங்களை காப்பது மற்றும் பறவைகளை காப்பதற்காக. பறவைகளை காப்பதன் மூலமாக இந்த மரங்களை நன்றாக வளர்த்து கொள்ள முடியும், காடுகளை நன்றாக வளர்த்து கொள்ள முடியும், தண்ணீர் நன்றாக பெற முடியும், சூழ்நிலையை நன்றாக வைத்துக் கொள்ள முடியும். இப்படி சுற்றுச்சூழல் அனைத்தையும் நன்றாக வைத்துக்கொள்ள ஒரே ஒரு இனம்தான் உண்டு, அது பறவைகள். அந்த பறவைகளுக்காக நாங்கள் இன்றைக்கி சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப் அதுதான் இந்த ரேலி நாங்கள் பண்ண போகிறோம். ஒரே ரீசன் தான், மனித உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மண்வளம் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், மேலும் இந்த உலகம் நன்றாக செழித்து வாழ இந்த மூமெண்ட் நாங்கள் எடுத்திருக்கோம். சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப். பறவைகள் அழிந்து கொண்டிருக்கிறது, அந்த அழிவை தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாமல் பறவைகளுக்காக நிற்க வேண்டும் என்று நாங்கள் இந்த மூமெண்ட் எடுத்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி கிளம்பி குறைஞ்சது அடுத்த மாதம் ஏப்ரல் 5ஆம் தேதி போய் சேருவோம் வாகா பார்டருக்கு. 15 நாள் பயணம். இதில் 10 பேர் 15 பேர் கலந்துக்கிறாங்க. ஆனால் போகும் தருவாயில் நிறைய பைக் ரைடர்ஸ் 200 பேர் 300 பேர் ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை வெல்கம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலேஜ்லேயும் நாங்கள் போய் இதை பேசுகிறோம், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் பேசுகிறோம். ஒவ்வொரு ஸ்கூலுன்னா முடிந்த அளவுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு இதை நாங்கள் இந்த பரப்புரை செய்கிறோம். ஏன்னா பறவை இனம் நன்றாக இருக்க வேண்டும், மனித இனம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த மண் நன்றாக இருக்க வேண்டும், மழை நன்றாக பொழிய வேண்டும், சுற்றுச்சூழல் நன்றாக இருக்க வேண்டும். இது இந்திய தேசத்துக்கு மட்டுமல்ல, உலகத்து எல்லா நாடுகளுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். பறவைகளை காப்போம், நம்மை காப்போம். சேவ் பேர்ட் சேவ் யுவர் செல்ஃப். அண்ட் திஸ் இஸ் பை பிரம்மரிஷி.